தனியாக 94 வயசில் பேனா பேப்பரை வச்சு பேப்பராக எழுதிக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு ஆல்பினை கூட்டின்னு போய் காட்டினேன். நங்கநல்லூரில் தான் வீடு. ஒரு 1 பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கார். பேர் சி ரங்கராஜன்னு பேர். இங்கேருந்து 2வது பில்டிங்கில் இருக்கார். எம்எஸ்சி சேர்மன் அவர். மெட்ராஸ் ஸ்கூலில் ஒரு நாளைக்கு பன்னீர் சாரை கூப்பிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள். தமிழ் நன்னா பேசுவார், அருமையாக பேசுவார். ஸோ இது மாதிரி ஆளை போடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் இன்றைக்கி? ஆனால் அவர் பிரைம் மினிஸ்டர் சொன்னால் கேட்க மாட்டார். எது நல்லதோ அதுதான் செய்வார். அதனால் நம்ம தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மையை போட்டு வச்சுருக்கோம். அதனால தான் ரூபா 40 ரூபாய்க்கு போகும்னு சும்மா சொல்லிவிட்டு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு இன்றைக்கி 90 ரூபாய்க்கு கொண்டு விட்டோம். அதனால தான் சொல்கிறேன், கவர்மெண்ட் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். படித்த ஆளை போடலாம், படிக்காத ஆளை போடலாம், கை நாத்தியும் வைக்கலாம். அதனால் இது மாதிரி ரிசர்வ் பேங்க்கில் இருக்கிற மாதிரி இம்பார்ட்டன்ட் போஸ்ட்டில் கை நாற்று வச்சா இப்போ என்ன நடக்குதோ அதான் நடக்கும்.